ஹாய் கைஸ், வெல்கம் டு அல்டிமேட் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா விக்கலை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விக்கலை மருத்துவ ரீதியில் சிங்கிள்டு அப்படின்னு கூறுறாங்க. விக்கல் என்பது டயப்ராம் என்ற தசையில் ஏற்படும் தன்னிச்சையான சுருக்கமே விக்கல் ஆகும். சிங்கிள்டு அப்படின்னா அழும்போது ஒருவரின் மூச்சை பிடிப்பது என்று பொருள்படும். விக்கலானது நமது உடலில் உள்ள நியூரோ மோட்டார் பாதையில் ஏற்படும் உணர்வு மாற்றங்களுக்கு ஒரு வடிவம் தருவதாகும். இது மூளை, காது, மூக்கு, தொண்டை, டயப்ராம், மார்பு, வயிறு ஆகிய பகுதிகளில் ஏற்படும் உணர்வு மாற்றங்களை அடுத்து ஒருவருக்கு விக்கல் வருகிறது. இந்த உணர்வு மூளைக்கு கொண்டு செல்லப்பட்டு முதுகு தண்டவளத்தின் மேல் பகுதியுடன் தொடர்பில் இருக்கும் மூளையின் ஒரு பகுதியில் பதிவாகிறது. இதை விக்கல் மையம் என்று அழைக்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.